நிறைய யங் மென் வந்து இங்கே வந்து ஹேர் தின் ஆகுது, நெத்தி ஏறிக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. டு சம் எக்ஸ்டென்ட் ஒரு பாய் ஏஜ்லேருந்து பாய்ஹுட்லேருந்து அடல்ட்ஹுட் மாறுறப்ப தேர் இஸ் அ ஸ்லைட் ஷிஃப்ட் இன் யோர் டெம்பிள் பீக். பட் அது இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குன்னா கண்டிப்பாக வி நீட் டு ட்ரீட். இதில் வந்து உங்கள் ஃபேமிலி ஹிஸ்ட்ரியில் அப்பா சைட்லையும் சரி அம்மா சைட்லையும் யாராவது பால்டிங் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க இருக்காங்கன்னா மேபி யூ ஆல்சோ ஹேவ் இட். அண்ட் உங்கள் ஸ்லீப் பேட்டர்ன், டயட் இதெல்லாம் வந்து பேடாக இருந்துச்சுன்னா இது இன்னுமே ஃபாஸ்ட்டாக வரும். ஃபர்ஸ்ட்டு கரெக்டாக டைமுக்கு தூங்குங்க, டயட்டில் ப்ராப்பராக ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ஜங்க் மட்டுமே சாப்பிட வேண்டாம், அண்ட் ஸ்டார்ட் எக்ஸசைசிங். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுடைய ஏஜிங் ப்ராசஸை ஸ்லோ பண்ணி நார்மலைஸ் பண்ணும். அதுக்கும் மேலே இஃப் இட் இஸ் இன்க்ரீசிங் தென் உங்கள் டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட மீட் பண்ணிங்கன்னா தே வில் புட் யூ ஆன் த ரைட் ட்ரீட்மெண்ட் ஃபார் இட். நியூட்ரிஷனல் டெஃபிஷியன்சிஸ்க்கு டெஸ்ட் பண்ணிவிட்டு தென் தே வில் கிவ் யூ மெடிசன்ஸ். ஸோ இது நீங்கள் டிலே பண்ணாமல் பார்க்குறது நல்லது தான், பிகாஸ் ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தென் கியூர்.